அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கீரை வடை பண்ணுறது எப்படி தான் பார்க்கலாம். இப்போது நான் இன்றைக்கி ஒரு 1/2 கிலோ அளவு கடலப்பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ ஊற வச்சு எடுத்த கடலப்பருப்பை ஒரு கொஞ்சமாக சோம்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சியில் சேர்த்துக்குங்க. மிக்சியில் சேர்த்துமே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து நல்ல 3/4 பங்கு அளவு அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப நெய்ஸாக அரைக்கக்கூடாது, கொருன்னு அரைக்கணும். அப்போ தான் நம்மளோட வடை நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ அரைச்ச விழுதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். மாற்றினதுமே நான் ஒரு 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன், அதையும் சேர்த்துங்க. ஒரு 2 வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி சிறுகீரை தான் எடுத்திருக்கேன், அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுங்க. இப்போது வடை செய்ய ஒரு கடாய் எடுத்துங்க. எண்ணெய் சூடானதுமே அதுக்கு தட்டி சூடான எண்ணெயில் சேர்த்துருங்க. வடை சுடும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுடுங்க. இப்போது வடை வெந்ததுமே 1 பை 1 இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. நம்மளோட வடை முறுமுறுன்னு கிறிஸ்பியாக வந்துருச்சுங்க. கடலப்பருப்பு அரைக்கும் போது எப்பொழுதுமே 3/4 பங்கு அளவுக்கு குறுன்னு நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி முறுமுறுன்னு வடை வந்துடும் ரெடியாகி. அவ்வளோதாங்க, நம்மளோட கீரை வடை ரெடி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.